புலவர் அகசின் ஆசிரியர் நினைவு பரிசாக வழங்கிய துபாய் நண்பர் ஆர்ல முதல் அவர்களுக்கு செயின்ட் ஆண்டனிஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துள்ளோம். எல்லா வருடமும் தொடர்ந்து திருவாளர் அருள் அமுதன் அவர்கள் துபாயிலிருந்து நமக்கு தாராளமாக உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தந்தை புலவர் அகசின் ஆசிரியர் நினைவு பரிசாக வழங்கினார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை செயின்ட் ஆண்டனிஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்களுக்கான முதல் பரிசு ரூபாய் 1.5 லட்சம் நன்கொடையை வழங்கியுள்ள ஏபிஎம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் ஏபிஎம் செல்வகுமார் அவர்களுக்கு செயின்ட் ஆண்டனிஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்களுக்கான முதல் பரிசு ரூபாய் 1 லட்சமும் ஒரு அணியை ஸ்பான்சர் செய்துள்ள நம்முடைய மண்ணின் மைந்த திரைப்பட தயாரிப்பாளர் டைரக்டர் ரஜகை பிடி செல்வகுமார் அவர்களுக்கு செயின்ட் ஆண்டனிஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்களுக்கான இரண்டாவது பரிசு ரூபாய் 75,000 ஆக மிகவும் அருமையான ஆட்டம் சிங்கம் பாய்ந்து வந்தது. 4 வெற்றி கொடிகள். தூத்துக்குடி 34, மும்பை 5, third rank. பெண்களுக்கான இரண்டாவது பரிசு வழங்கியிருந்த அமைச்சர் கபடி கிளப் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் மற்றும் பிஎஸ்ஆர் இன்டர்நேஷனல் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் பிஎஸ்ஆர் ஜெகதீஷ் அவர்களுக்கு செயின்ட் ஆண்டனிஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்களுக்கான இரண்டாவது பரிசு டாக்டர் சிலுவைராஜன் டி ராஜரத்னம் மெமோரியல் பரிசு வழங்கியிருந்த டாக்டர் எஸ் ரவிச்சந்திரன் சிஇஓ ஜாஸ்பர் கன்சல்டிங் இன்ஜினியர் அவர்களுக்கு செயின்ட் ஆண்டனிஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது பரிசு வழங்கியிருந்த next match in boys men's section Nagendra Bombay versus SCAB. In women match, the next match SSB Haryana World Tech Center. SSB Haryana World Tech Center. Be ready. World Tech Center SSB Haryana women match. The next women match between SSB Haryana versus World Tech Center. Are you going to be ready? Salah music punya apa nih?
junior silver medalist. All right. Thuthukudi 37. 37-6. Thuthukudi 37, Mumbai 6. Next gents match between Mahindra and Mahindra versus SAV. Kabaddi women's section 10 பந்தரணும் அப்படியே குத்தலாம் விளையாட்டிற்கான சிறப்பு பரிசுகளை வழங்குவது ஆண்களுக்கான சிறப்பு பரிசுகளை வழங்குவது விமலா அண்ணன் ரூபி நினைவு பரிசாக வழங்குகிறார்கள். ஆண்டனி பார்த்திபன் நினைவு பரிசாக என் கிறிஸ்டோபர் முத்தரசு அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். பிரேம் அஜந்த் அவர்களும் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அவர்களுக்கு செயின்ட் ஆண்டனி ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தூத்துக்குடி துறை சிங்கர் 37, Mumbai 6. மருத்துவர் டாக்டர் பிரதாப் அவர்கள் நம்முடைய மைதானத்தில் அமர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Third right, Mumbai third right. பெண்களுக்கான சிறப்பு பரிசு வழங்குபவர்கள் 2 points Mumbai. Next பெண்களுக்கான சிறப்பு பரிசு வழங்குபவர்கள் எம் மரியஜா சவுதி. third right. Women's section next men match Mahindra versus SAV. Both team manager be ready. The next men match between Mahindra Bombay versus SAV. Both team manager be ready. In one match, last 5 minutes. கடைசி 5 நிமிடங்கள். Haryana versus Chennai. Both team manager be ready. Chennai versus Haryana. Women match. This is first call for you. Both team manager be ready. ஒரு வெற்றி புள்ளி. Chennai 4 points. அருமையான ஆட்டம் அடக்கி பிடித்தார்கள். சூப்பர் டேக்கிள் 2 வெற்றி புள்ளிகள்.
42-10. அப்படி ஒரு தேடு மணி போனஸ் Third right. தூத்துக்குடி third right. ஆட்டமானது கடைசி நிமிடங்களில் மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. லைன் வர போலாம் Women's team score Northern Railway 17, Chennai 4 points. Super Tiger 2 points, Chennai. அருமையான ஆட்டம். மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள். தூத்துக்குடி 44 வெற்றி புள்ளிகள் பெற்று இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்றுள்ளது. தூத்துக்குடி துரைசிங்கம் won this match by 24 points. Last final match, the men's league match, the match between Azhagapuram Mumbai versus SAV. போட்டிகள் இந்த பிரின்சிபல் கோர்ட் இந்தியன் டிவி தொகுதியில் ஆட்டம் செய்யாமல் மகேந்திர மும்பை வீரர்களும் ஏசிய வீரர்கள் உள்ள இருக்கின்றோம். இது உங்களுக்கு கடைசி அழைப்பாகும். லாஸ்ட் ஃபைனல் கால் பாருங்க. பிரின்சிபல் கோர்ட் இந்தியன் டிவி தொகுதியில் the official of this match Selvakumar referee, Kumaresan Kaidas umpires. Super Tiger 2 points, Chennai. Singapore scorer Saravanan and Sivaram assist scorer Uday Kumar third right, Srinivas timer. மும்பை அணிக்கு ஸ்பான்சர் செய்துள்ள மும்பை டி ஜான்சன் குடும்பத்தாருக்கு செயின்ட் ஆண்டனி ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். துபாயிலிருந்து தொடர்ந்து பல வருடங்களாக நமக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து தாராளமாக உதவி செய்து கொண்டிருக்கின்ற அருள் அமுதன் அவர்களுக்கு செயின்ட் ஆண்டனி ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நான் முதல் அதுதான் சொன்னேன். அடுத்து ஆண்களுக்கான போட்டி மகேந்திரா. Last 5 minutes for women teams. Court number 1. बड़ी कुतरा दे Next gents match will be between Mahendra and Mahendra Mumbai and SAV. SAV அணி இரண்டு ஆடுகளத்தில் வந்துவிட்டார்கள்.
பசி அவர்கள் ஆக்ரோஷமாக தொடர்ந்து தமிழ் அணிகள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சிறப்பான அணிகள் வர வேண்டியிருக்கின்றது. +2 points, Northern Railway. அடுத்த ஆண்களுக்கான போட்டியாட்டத்தை தொடங்கி வைக்க நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய முழு ஆதரவாளர் ஆய்வாளர் சாம்சன் அவர்களையும் அவரோடு இணைந்து மைக்கேல் ராஜ் ராஜா ஹோட்டல் ராஜா பிராய்லர்ஸ் உரிமையாளர் இருவரையும் அழைக்கின்றோம். Last 3 minutes. We invite Inspector Sampson along with Mr. Michael Raj, Raja Hotel to inaugurate next gents match. தொட்டா வந்துடும் அப்புறம் ஆடுறேன். Hello, Mahindra, Mumbai, Sagar, please be my team. Mahindra, Mumbai. ஆய்வாளர் சாம்சன் அவர்கள் நமக்கு Last 2 minutes. மிகவும் உறுதுணையாக எல்லா அவர்களுக்கு குறிப்பாக ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த விளையாட்டு போட்டியை தொடங்கி வைக்க ஆய்வாளர் சாம்சன் அவர்களையும் உதவி ஆய்வாளர் ரமேஷ் அவர்களையும் அவரோடு இணைந்து ஒரு ராஜா ஹோட்டல் உரிமையாளர் மைக்கேல் ராஜா அவர்களையும் அழைக்கின்றோம். Hello, Mahindra, Mumbai, hunting. Harding Mala, final company, don't let me hunting. The next open match, SSB, Haryana versus Weltec Chennai. Both team manager, please report out immediately without delay. Last 1 minute. Women's team score Northern Railway 27, Chennai 10 points. Hello, Kumar. Yes, your blood is broken. Throw good place one. Hello, Kumar. Hello, Kumar. Where are you? Throw Kabaddi. Or for a job. Sagar, please throw Kabaddi players. Sagar, Indian player, coach. முன்னாள் சிறந்த விளையாட்டு வீரர் இந்திய வீரர்களாகிய சாகர் அவர்கள் பேச்சாளர். Coming gents match between Mahindra and Mahindra Mumbai versus SAB. We invite Inspector Samson and Sub Inspector Ramesh and along with Mr. Michael Raj to inaugurate this function. இப்பொழுது நடந்து முடிந்த மகளிருக்கான போட்டியில் நார்த்தன் ரயில்வே 29 புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.